குட்டீஸ் முதல் பெரியவங்க வர அவங்களோட இம்யூனிட்டி வந்து ரைஸ் ஆகுறதுக்கும் அண்ட் சளி தொல்லை பிடிச்சிருந்தா சளி வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகுறதுக்கும் இந்த ஹோம் ரெமடியை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக ஒரு சின்ன ஃப்ரையிங் பேனில் ஒரு 3 கற்பூரவள்ளி இலையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து துளசியுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் பார்த்தீங்கன்னா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணுறதுக்கு சேர்த்த தண்ணியெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகிறது வரைக்கும் இதை 2 சைடும் திருப்பி போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் போனதுக்கப்புறமா இது லைட்டாக கை பொறுக்கிற அளவுக்கு ஆற விட்டுடலாம். ஸோ கை பொறுக்கிற அளவுக்கு ஆறினதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் எடுத்து அதில் இருந்து அந்த ஜூஸை மட்டும் இந்த மாதிரி நல்லா கையை க்ளீன் பண்ணிவிட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு 3 இலையிலே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஜூஸ் கிடைக்கும். இப்போ இந்த ஜூஸ் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நல்ல பியூரான ஹனி சேர்த்து மிக்ஸ் பண்ணி சளி பிடிச்சிருந்தா குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நாளில் 3 டைம்ஸ் வந்து 3 டேஸ் கொடுங்க. கம்ப்ளீட்டாக உங்களோட குழந்தைங்களோட சளி வந்து க்யூர் ஆகும். இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகிறதுக்காக வீக்லி ஒன்ஸ் இதை குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா